ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோடய விவி நாட்டுக்கோழி பண்ணை சேனல். இது நான் புதுசாக செஞ்சுருக்கிற ஃப்ரிட்ஜ் இன்குபேட்டர். இது இன்றைக்கி ஆச்சுங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இன்குபேட்டர் நான் ஃபேனு, அடுத்து இந்த ஃபேனோட ஜால் வச்சு பண்ணியிருக்கேன். இது புதுசாக ட்ரை பண்ணேன். பரவாயில்லை, நல்லா தான் இருக்குது. இதில் 280 முட்டை வரலும் லோட் பண்ணலாம். மேனுவலாக தான் ஆப்ரேட் பண்ணிக்கணும். 280 பண்ணேன். அதில் 5th டே அந்த கருக்கூடி இருக்கிறத செக் பண்ணுறப்ப எனக்கு ஒரு 55 லெஸ் ஆயிருச்சு. நான் வச்சதே இதில் 180 தான் வச்சேன். அதில் 55 லெஸ் ஆயிருச்சு. 130ல் இப்போ எனக்கு குறைஞ்சது ஒரு 130 வரலும் வந்திருக்கு. 130 கிட்ட வந்திருக்கு. ஆமாம், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதோட நான் வேறு ஒரு இதில் மாற்றிருக்கேன், கார்ட்போர்டு பாக்ஸில். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை அடுத்தபடியாக நான் இன்னொரு ரிசர்ச் வீடியோ ஒன்று போட போகிறேன். பால் ரேட்க்கு பாருங்கள். தேங்க்யூ.